ஹரே கிருஷ்ணா டியோட்டிஸ், அவங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எல்லாரும் இன்னைக்கு சத்சங்கில் ஈடுபட்டிருக்கோம். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு தாத்பரியம். ஏன்னா ஹி இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பகவான் தான். ஏன்னா பகவத்கீதை லெவல் 1 எல்லாருமே முடிச்சிருக்கீங்க. அதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். ஏன்னா பகவத்கீதையோட தத்துவம், அதாவது சப்ஜெக்ட் மேட்டர்ஸ்ன்றது 5, பகவானை பத்தின விஷயங்கள், ஈஸ்வரன் பகவான் லார்ட் கிருஷ்ணாவை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிருப்போம். ஜீவா அதாவது சோல் பத்தி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் கர்மா, நம்ம செய்யற செயல்கள், அதுக்கப்புறம் காலா, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா. மேக்சிமம் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்துல முழுக்க முழுக்க பகவானோட ஆப்புலன்சஸ், நம்மளுக்கு நிறைய விஷயங்கள், அவங்களோட வெல்த், அவங்களோட எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அதை பத்தி இன்னும் இன் டீடைல் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த லெவல் 2. ஏன் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, அப்பதான் நம்மளுக்கு பகவான் மேல நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்பட்டாதான் பக்தி ஏற்படும். அந்த நம்பிக்கை எதன் வழியா ஏற்படும்னு பாத்தீங்கன்னா நாலேஜ். நம்ம எவ்வளவு நாலேஜ் நம்ம பகவானை பத்தி கெயின் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுக்கு பக்தி வளரும். நாலேஜ் எப்போ பழுத்து வருதோ அப்போ பக்தி நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் தாத்பரியம். அப்போ நம்மளுக்கு பகவான் மேல நம்பிக்கையும் பக்தி வளர்றதுக்காக நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அதோட ப்ராசஸ் தான் இந்த லெவல் 2. உங்களுக்கு இதுல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். இந்த கோட்பாடுகள் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு பக்தி சிறந்த முறையில நம்மளுக்கு அமையும், பகவானோட பிளெஸிங்ஸோட. இவங்கதான் ஷீலா பிரபுபாதா, இஸ்கானோட ஃபவுண்டர் ஆச்சாரியர். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகிய சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குருர் ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ विशाखान्वितांश. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण डिवोटीஸ், லெவல் 2ல நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம். இதுல நம்ம பக்தி சதாச்சார், சதாச்சார் அப்படின்னா என்ன? யாருக்காவது ஏதாவது ஒரு ஐடியா இருக்குங்களா? சதாச்சார் அப்படின்னா என்ன அப்படின்னு? knowledge of God, knowledge of God இல்லையா? knowledge of God, பகவானை பற்றிய அறிவு பெற்று பகவானுக்கு எப்படி பக்தி பண்ண. கரெக்ட் மாதாஜி. வேற யாரும் ஏதாவது சொல்றீங்களா? devotion to God. ஓகே, ஹரி போல். ஓகே, கரெக்டான ஒரு வேர்ட் அப்படின்னு சொல்லணும்னா நீங்க சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். எல்லாமே பக்தி தான், பகவானுக்கு நம்ம பக்தி பண்றது, அது ரிலேட்டட் தான். கரெக்டான வேர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவாஸ். வைஷ்ணவாஸோட ஆக்டிவிட்டிஸ், அவங்களோட செயல்கள், அதுதான் சதாச்சார். சார்னா ஆக்டிவிட்டிஸ், சதா அப்படின்றது சத்ன்றது எட்டர்னல் இல்லைங்களா? எட்டர்னல்ன்றது என்னது? சோல். சோலோட ஆக்டிவிட்டிஸ். எட்டர்னல் சோல் என்னது? எட்டர்னல் சோல், அதோட ஆக்டிவிட்டிஸ் எட்டர்னல் ஆக்டிவிட்டிஸ். அது என்ன? டிவோஷன், பகவானுக்கு பக்தி செய்வது. அப்போ சதாச்சார் அப்படின்றது ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவா. அவங்களோட என்னென்ன விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில கடைபிடிக்கணும். ஏற்கனவே பகவத்கீதையில நம்ம பார்த்திருக்கோம், பகவானுக்கு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றது வெறும் ஒரு
பகவானுக்கு நம்ம ஒரு பக்தி செய்யறது அதுல மட்டுமே முடிஞ்சிடாது. இப்ப நிறைய நம்ம வந்து தேவர்களுக்குள்ள நம்ம வந்து வழிபாடு செய்வோம். என்னன்னா அந்தந்த நேரத்துக்கு போவோம், பகவானை வழிபாடு பண்ணுவோம், திருப்பி வந்து நம்மளோட ரொட்டீன் வாழ்க்கையை வாழ்ந்துருவோம் இல்லைங்களா? அது ஒரு பார்ட் டைம் மாதிரி நம்ம பண்ணிட்டு இருப்போம். ஆனால் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது அப்படி கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம வாழ்க்கையில பகவானை நம்ம கொண்டு வர்றதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஏன் கிருஷ்ணரை கொண்டு வரணும், எதனால நம்ம விஷ்ணுவை கும்பிடணும் அப்படின்னா, அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். எல்லாத்துக்கும் சர்வ காரணம். அதை நம்ம நம்பிக்கையோட நம்ம பகவத்கீதை படிச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஓரளவுக்கு அந்த நம்பிக்கை அவசியம் வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் பகவத்கீதை பாகவதம் படிக்கும்போது நம்மளால அதை கண்டிப்பா நம்மளால உள்வாங்கிக்க முடியும். எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையில அதே மாதிரி நம்ம இருக்கும்போதுதான் அது சரியான ரியலைசேஷன். ஏன்னா நிறைய பேர் நம்ம நிறைய விஷயத்த கேட்போம், ஆனா கேட்கறதோட நம்ம வந்து அதை விட்டுடுவோம். ஆனா அப்படி கிடையாது. அப்படி இல்லாம எப்பயுமே நம்ம கேட்கறத உள்வாங்கி அதை நம்ம வாழ்க்கையில நம்ம கொண்டு வர்றதுதான் உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங். அப்போ அந்த மாதிரிதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸும் எப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ்ன்றது மேம்போக்கா கிடையாது. அதை நம்ம வாழ்க்கையிலே அது இருக்கணும். ஒரு நொடிக்கும் ஒரு செயலுக்கும் ஒரு இடத்துலயும் நம்ம அதை கொண்டு வரணும். அப்ப எப்படி அது என்ன மாதிரி நம்ம கொண்டு வர முடியும் அப்படின்றதான் இந்த பக்தி சதாச்சார் இந்த கோர்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகுது. இதுல உங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட்ஸும் கிடைக்கும். பட் ஆனா கிருஷ்ண பக்தியில நம்ம எல்லாரும் முழுமையா ஈடுபடணும். உங்களோட சேர்ந்து நானும் இதுல நல்லபடியா ப்ராக்ரஸ் ஆகணும். அதுக்கு நம்ம பகவான் கிட்ட நம்ம பிளெஸிங்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம். ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் வைஷ்ணவா அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரி, வைஷ்ணவர்கள் அப்படின்னா யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? வைஷ்ணவாஸ் அப்படின்னா என்ன தோணுது உங்களுக்கு? கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்க மாதாஜி. மாதாஜி நான் சொல்றேன். கிருஷ்ண பக்தியோட அந்த அனுஷ்டானங்கள், நியமங்கள், பக்தி எல்லாவற்றையும் முறைப்படி செய்து யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்காமல் எப்பொழுதும் இறைவனை பற்றியே பகவானை பற்றியே நினைப்பவர்கள். ஆமா மாதாஜி, ஹரிபல் மாதாஜி, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. வைஷ்ணவாஸ்ன்றது அதுதான் ஒன் ஹூ அக்செப்ட்ஸ் லார்ட் விஷ்ணு as சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட். கிருஷ்ணரை யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்கதான் வைஷ்ணவாஸ். அது இல்லாம ஆஃபரிங் ரெஸ்பெக்ட் டு விஷ்ணு, கிருஷ்ணாவுக்கு ரெஸ்பெக்ட், மரியாதை ரொம்பவே முக்கியம். வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஒருத்தவங்க சோலாதான் பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவத்கீதையில 5th சாப்டர் நம்ம பார்த்தோம். எல்லாரையும் எப்படி பார்க்கணும்? சோலா, அதாவது சூப்பர் சோல் எல்லார்கிட்டயும் இருக்கு. அதாவது பிராமணரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு ஒரு என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ஹியூமனா, அதாவது ஒரு நார்மல் மனிதனா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும்? ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ எல்லாருக்குமே என்ன பண்ணணும்? ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். என்னைக்கு அந்த நம்பிக்கை நமக்கு வந்ததோ வாழ்க்கையில நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம கிருஷ்ணர் சூப்பர் சோல் இருக்காங்க அந்த முறையில. அப்போ ஒரு வைஷ்ணவான்றவங்க எப்படி இருக்காங்கன்னா ஆஃபரிங் ரெஸ்பெக்ட் டு விஷ்ணுஸ் அண்ட் டிவோட்டீஸ் அண்ட் அதர் லிவிங் என்டிட்டிஸ். எல்லாரையும் அவங்க ரொம்ப கருணையோடையும் மரியாதையோடையும் அவங்க பார்ப்பாங்க. அது அவங்களோட ஒரு குவாலிட்டி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சர்விங் த சுப்ரீம் லார்ட். ஏன்னா சோல் சச்சித் ஆனந்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோலோட நேச்சர் என்ன? சச் சித் ஆனந்தா. சத்துன்றது எட்டர்னல், சித்துனது நாலேஜ், அதுக்கப்புறம் ஆனந்தம் அப்படின்றது பிளிஸ் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு ஆனந்தம் நம்மளுக்கு எப்ப கிடைக்கும்னா அந்த நாலேஜ் நம்மளுக்கு வரணும். என்ன நாலேஜ் வரணும்? நம்மளாம் வந்து சோல், நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றது. அப்போ நம்ம டிவோஷனல் சர்வீஸ்னா என்ன சர்வீஸ்? டிவோஷனல் சர்வீஸ். அப்போ அந்த ஒரு விஷயத்த we are the servant for supreme lord. ஆனா சர்வன்ட்ன்றது நான் எப்பயும் சொல்ற மாதிரி ஒரு மெய்டு சர்வன்ட் அந்த மாதிரி கிடையாது. ஒரு அப்பா தன்னோட ஒரு அப்பாவுக்கு தன்னோட குழந்தை செய்யற சர்வீஸ் மாதிரி, ஒரு அம்மா தன்னோட குழந்தைக்கு செய்யற சர்வீஸ் மாதிரி, ஒரு அன்பு கலந்த சர்வீஸ். அதுதான் வந்து என்னது? நாலேஜ். அந்த நாலேஜை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் சர்விங் டு த சுப்ரீம் லார்ட். அவங்க வைஷ்ணவர். அப்புறம் லிவ் இன் ரெகுலேட்டட் லைஃப், அதாவது ஏனோ தானோன்னு இருக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையில எப்படி இருக்கணும்னா ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணணும். அது எப்படி இருக்கணும்? அந்த ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் என்னென்ன அப்படின்றதெல்லாம் சாஸ்திரத்துல நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு டிவோட்டினா இப்படிதான் இருக்கணும், இந்த லட்சணங்கள் அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்றத நம்ம சாஸ்திரத்துல நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுல இப்ப ISKCONல பாத்தீங்கன்னா 4 ரெகுலேட்டட் பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அது ஆல்மோஸ்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் செக்ஸ், அப்புறம் நோ இன்டாக்சிகேஷன். இந்த மாதிரி இது வந்து இந்த 4
பிரின்சிபலையும் நம்ம ஃபாலோ பண்றதுனால நம்ம டிவோட்டி ஆயிடுவோம்னா கண்டிப்பா அந்த மாதிரி கிடையாது. என்னைக்கு நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றோமோ அதுதான். ஆனா டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு இந்த 4 குவாலிஃபிகேஷன்ஸும் நம்மளுக்கு அவசியமா தேவைப்படும். ஏன்னா இது 4ம் இருக்கும்போதுதான் நம்ம ஒரு ஒழுக்கமான மனிதர்களா நம்மளால வாழ முடியும் இல்லைங்களா? நம்ம ஒரு டிசிப்ளின் லைஃப் நம்மளால வாழ முடியும். இந்த 4த்தையும் நம்ம ஃபாலோ பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வேதத்துல எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோ அந்த விஷயங்களை நம்ம செய்யறோம். அப்ப நம்ம என்ன ஆயிரும், விக்கர்மால நம்ம வந்துடும். அப்ப விக்கர்மால வந்தா நம்ம பாப செயல்களுக்கு நம்ம ஆட்பட்டுறோம். அப்ப மெட்டீரியல் மோட்ஸ் அதுல வந்து நம்ம பந்தப்படும் போது நம்மளுக்கு இந்த ரிப்பீட்டட் பர்த் அண்ட் லைஃப் டெத் அது இருக்கும் இல்லைங்களா? அப்ப எப்படி நம்மளால வந்து பகவான் அடைய முடியும்? சோ அப்போ பிரின்சிபிள்ஸ் அது ரொம்பவே முக்கியம். ரெகுலேட்டட் லைஃப், ஒரு ஒழுக்கமான முறையால நம்மளோட வாழ்க்கை வந்து அமையணும். எப்படி அப்படின்னா இந்த பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ண, அப்புறம் சாண்டிங், பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, இதெல்லாம் வந்து குருக்கள் நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதன் படிக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ யார் ஒருத்தவங்க ரெகுலேட்டட் லைஃப் வந்து லீட் பண்றாங்களோ அவங்க வைஷ்ணவா அப்படின்றத பாக்குறோம். வைஷ்ணவா ஹேஸ் நோ ப்ராப்ளம். எப்பயுமே அவங்களுக்கு என்னது இருக்காது, ப்ராப்ளம்ன்றத அவங்க கோட் பண்ணவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில ப்ராப்ளம்ன்றதே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு ப்ராப்ளம்ன்றது என்னது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுனால தான் நம்மளுக்கு வரும். டிவோஷனல் சர்வீஸ்ல பகவான் என்னைக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் கொடுக்க போறதே இல்லை. நம்மள அவங்க என்னைக்குமே அனுகிரகம் பண்ண போறாங்க. காருண்ய குணம் அவங்களுக்கு இல்லைங்களா? எல்லாருமே சரிசமமா தான் பார்ப்பாங்க. ஆனா டிவோட்டிஸ் மேல அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட அன்பு அதிகம் என்னைக்கும். அப்படி இருக்கும்போது வைஷ்ணவாஸ்க்கு வந்து என்னைக்குமே ப்ராப்ளம் இருக்காது. நம்ம எதெல்லாம் ப்ராப்ளம்னு கோட் பண்றோமோ அது எல்லாமே இந்த மெட்டீரியல் வேர்ல்டு சம்பந்தப்பட்டது தானே தவிர ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு சோலுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னா கிடையாது. அது என்னைக்குமே பகவானோடது, பகவானுக்கு சம்பந்தப்பட்டது. சோ அதனால வைஷ்ணவாஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. டு அண்டர்ஸ்டாண்ட் அப்சல்யூட் ட்ரூத், எப்பயும் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பகவானை பத்தின நாலேஜ் அவங்க தெரிஞ்சுக்கிறதுல ரொம்பவே விருப்பமா இருப்பாங்க. ஞானிஸ் தான் எப்ப என்னது, பகவானோட நாலேஜ் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. பகவான அந்த நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை பண்றதான் அவங்களோட வாழ்க்கையில முழுமையா அவங்க ஏத்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வைஷ்ணவாஸ். அதுக்கப்புறம் நோ மெட்டீரியல் டிசையர்ஸ். இப்போ ஒரு கிருஷ்ண பக்தியில உள்ளவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் டிசையர்ஸ்ல அவங்களுக்கு எந்த ஒரு விருப்பமும் இருக்காது. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், he is the supreme controller, he is the supreme enjoyer, he is the supreme proprietor அப்படின்ற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெளிவா அவங்களுக்கு புரியும். அப்போ இப்ப என்னோட பொருள் அப்படின்னா நான் அதுல சொந்தம் கொண்டாடலாம். இது எல்லாமே பகவானோடது, பகவான் தான் நம்மளே படைச்சிருக்காங்க அப்படின்ற எண்ணம் வரும்போது நம்மளுக்கு என்ன வராது, இந்த மெட்டீரியல்ல எந்த ஒரு ஆசையும் வராது. அப்படியே வந்தாலும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல படுற ஆசைகள் எல்லாமே நம்மள என்ன பண்ணிடும், பந்தப்படுத்தி விட்டுரும். பந்தப்படுத்தி நம்மள என்ன பண்ணிடும், பாப செயலும் செஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு மனம் வந்து ஒரு நாளும் போகாது. மெட்டீரியல் டிசைர்ஸ்ல இருந்து விலகி இருப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ராக்ரஸ் இன் டிவோஷனல் சர்வீஸ். அவங்களுக்கு எப்ப சான்ஸ் கிடைக்கும், எப்ப டைம் கிடைக்கும் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம். பகவானை பத்தின கதைகள் பேசலாம், சத் சங்ல இணைஞ்சிருக்கலாம், சாண்டிங் பண்ணலாம். ஏன்னா கலிகாலத்தோட பிரெஸ்கிரைப் டியூட்டி என்னது, சாண்டிங் ஹரிநாமா இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் செய்யறதுல தான் அவங்க ரொம்பவே உன்னிப்பா இருப்பாங்களே தவிர இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உள்ள விஷயங்கள் அவங்க நிறைய சம்பந்தப்படாம டிவோஷனல் சர்வீஸ்ல எப்படி நம்மள ப்ராக்ரஸ் பண்ணலாம், அதுதான் தாத்பரியம், அதுதான் கோல். அதை நம்ம வந்து ஃபோக்கஸ்டா இருந்தோம்னா நம்மள இந்த கஷ்டங்களும் இந்த துக்கங்கள்லாம் இருக்குங்களா அது நம்மள வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ணாது. இப்போ ஒண்ணுமே இல்ல, கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதை பத்தி யோசிச்சா மட்டும் அதை நம்மளால சரி பண்ண முடியுமா? ஏன்னா நம்மளுக்கு அந்த கண்டிஷன்டு சோல், என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை நினைச்சு நம்மளால கவலை தான் பட முடியுமே தவிர அதை நம்மளால எராடிகேட் பண்ண முடியுமானா அது வந்து அவ்வளவு சிறந்த ஒரு விஷயமா நம்மளால செய்ய முடியாது இல்லைங்களா? சில சமயம் முடியும், சில சமயம் நம்மளுக்கு அது நம்ம கைமீறின விஷயங்களா இருக்கும். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம், பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதை நம்ம எடுத்துக்கலாம். அது இன்னுமே உன்னதம். ஏன்னா யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ் எடுத்துக்கிறாங்களோ அவங்கள பகவானே ப்ரொடெக்ட் பண்ணிடுவாங்க. நான் எப்பயுமே பகவத்கீதை கிளாஸ்ல சொல்றதுதான், எப்பயுமே பகவானோட இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்ம ஒரு அப்பா அம்மாவோட அரவணைப்புல இருக்கிற ஒரு குழந்தை மாதிரி. ஒரு அப்பா அம்மா தன்னோட குழந்தைய எவ்வளவு அமைதியாவும் எவ்வளவு அன்பாவும் பார்த்துப்பாங்களோ அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாம. பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தெரியும், அம்பரீஷ் மகாராஜ் ஸ்டோரி அதை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் தெரியும். அப்ப நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாலே நம்மளுக்கு என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதல் வந்தாலும் அதை பகவான் என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு ஒரு அப்பா அம்மா மாதிரி, நம்மளுக்கு எட்டர்னல் ஃப்ரெண்ட் இல்லைங்களா? அவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. நம்ம இதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலையில அவங்களால இருக்க முடியும்.
அதுக்கப்புறம் பரதுக்க துக்கி அப்படின்றது அவங்களோட அடையாளம். யார் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாலும் அதை பார்த்து அவங்களும் கஷ்டப்படுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா கம்பேஷனேட்டா இருப்பாங்க. இப்ப அர்ஜுனர் பாத்தீங்கன்னா எப்படி இருந்தாங்க, போர்க்களத்துக்கு வரும்போதே ஃபர்ஸ்ட் சாப்டர் என்னது, அர்ஜுன விஷாத யோகம் பார்த்தோம் இல்லைங்களா. அவங்களுக்கு என்ன தனக்கு ஏதோ ஆயிடுமோன்னு கவலைப்பட்டாங்க, இல்ல தன்னை சுத்தி உள்ளவங்களுக்கு எல்லாம் கஷ்டங்கள் வருது, நம்ம இந்த போர் பண்ணி அந்த மாதிரி கஷ்டத்தை கொடுத்து இந்த போர் செய்து அதனால நம்மளுக்கு ஒரு ராஜ்யம் கிடைக்கணுமா அப்படின்ற வகையில தானே அவங்க வந்து வருத்தப்பட்டாங்க இல்லைங்களா. தன்னோட சுய கஷ்டத்துக்காக அவங்க வந்து வருத்தப்படல. அந்த மாதிரி வந்து பரதுக்கி துக்கி அப்படின்ற மாதிரி அவங்க இருக்கணும். அதுக்கப்புறம் எப்பயுமே என்னது, மத்தவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அதை பார்த்து அவங்களுக்கும் வருத்தப்படும், அதனால அவங்களோட கஷ்டத்தை எராடிகேட் பண்ணணும். இப்ப பிரபுபாதா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருது, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், முக்தி அடையறதுக்கு இதுதான் வழின்ட்டு. அது அவங்க மட்டுமே பண்ணிருக்கலாம் இல்லைங்களா வாழ்க்கையில. ஆனா என்ன பண்ணாங்க, அதை எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா லிவிங் என்டிட்டியும் வந்து முக்தி அடையணும், இந்த சம்சார பந்தத்துல இருந்து வெளியில வரணும், கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க, உலகம் ஃபுல்லா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அவங்க குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இப்ப உலகம் ஃபுல்லா எல்லாரும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்காங்க. அப்ப இவ்வளோ பேரும் லிபரேட் ஆகிறதுக்கு யாரு காரணமா இருக்காங்க, பிரபுபாதா இருக்காங்க இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரிதான் ஒரு வைஷ்ணவோட குவாலிட்டின்றது நம்ம மட்டும் நன்மை அடைஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி இல்லாம அந்த செல்ஃபிஷ்னஸ் அப்புறம் என்வி இதெல்லாம் என்னது வைஷ்ணவா கிட்ட இருக்கவே இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு என்னது, அது ப்ராக்ரஸ் ஆக முடியாது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல. சோ அந்த விஷயத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்வாங்க. நெவர் பி ப்ரவுட் அபவுட் எனிதிங், எதை பத்தி அவங்க வந்து ப்ரைடா இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே என்னது, இப்ப நான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நான் அப்படி கிடையாது, ஆனாலும் அப்படி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்குன்னு நான் நினைச்சேன்னா அப்போ அது கூட என்னது, நான் நினைக்கிறது தப்பு, அது ஃபால்ஸ் ஈகோல வந்துடும். ஏன்னா 7th சாப்டர்ல பகவான் என்ன சொல்றாங்க, மனிதனில் உள்ள திறமை நான், இன்டெலிஜென்ஸ் நான் அப்படின்றத பகவானே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு ஒரு புத்திசாலித்தனம் இருக்குன்னா கூட அது பகவான் கொடுத்தது தானே தவிர நம்மளோடது கிடையாது. அப்படின்ற தாத்பரியத்துல நம்ம பார்க்கும்போது நம்ம எதை நினைச்சு நம்ம என்ன பண்ண மாட்டோம், ப்ரைடா நம்ம ஃபீல் பண்ணவும் மாட்டோம். ஒரு வைஷ்ணவோட அடையாளமும் அதுதான், எப்பயும் ப்ரைடா வந்து எதுக்காகவும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே என்னது பகவானோடது, தன்னையே பகவானோடதுன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எதுவும் வந்து ப்ரைடா கொடுக்காது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எது செஞ்சாலும் பகவானுக்காக செய்வாங்க. இப்ப அர்ஜுனர் பண்ணாங்க இல்லைங்களா, போர் பகவானுக்காக தர்மத்துக்காக. ஹனுமன் என்ன பண்ணாங்க, ராமருக்காக இலங்கையே வந்து எரிச்சு சீத்தையை வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி தன்னோட வாழ்க்கையே பிரபுபாதாவை பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும், கிருஷ்ணருக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி கிருஷ்ணாவுக்காக தான் அவங்களோட லைஃப் இருக்கும். அதுக்காக அவங்க எவ்வளவு ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்க, எந்த அளவு வேணாலும் அவங்க அந்த தடைகளை வந்து மீறி போவாங்க. ஏன்னா பிரபுபாதாவோட வாழ்க்கையை நீங்க சரித்திரத்தை படிச்சீங்கனாலே அவங்களோடது எதுவுமே ரொம்ப ஈஸியா அப்படியே உடனே இது புக்ஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி அப்படியே உடனே போய் அமெரிக்கால போய் எல்லா இடத்துலயும் ISKCON டெம்பிள் கட்டினாங்களா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு தடவை அவங்களோட வாழ்க்கை சரித்திரத்தை படிச்சீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரகிள். அதுல கொஞ்சம் இருந்ததுன்னா கூட இப்ப நான்லாம் பாத்தீங்கன்னா டக்குன்னு இவ்வளவு அப்படி யோசிச்சிருந்திருப்பேன். ஆனா அவங்க எல்லாத்தையும் டிட்டர்மைண்டா ஃபோக்கஸ்டா நல்ல ஒரு காரியம், அதுவும் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னாங்க அந்த மாதிரி விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்ல வைஷ்ணவாஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் லார்ட் அது யாருன்னா கிருஷ்ணா தான் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே ஆதாரமா இருப்பாங்க. இதெல்லாம் தான் ஒரு வைஷ்ணவோட குவாலிட்டிஸ். இது எல்லாமே நம்மளும் வளர்த்துக்கணும், நம்மளும் நம்ம வாழ்க்கையில இது எல்லாத்தையும் கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட கோர்ஸ், வைஷ்ணவா கல்ச்சர் கோர்ஸ். இது வந்து எதன் அடிப்படையில இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ISKCON இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். இதுல பாத்தீங்கன்னா ஃபவுண்டர் ஆச்சாரியரான ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவங்களோட போதனைகளின் பேரில் அவங்களோட டீச்சிங்ஸ்ல இருந்து நம்ம கத்துக்கிறோம் வைஷ்ணவா கல்ச்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு லெசன் 1ல பிரின்சிபிள்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வைஷ்ணவா கல்ச்சர், கொள்கைகள் என்ன, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில பிரயோகம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா வாட் இஸ் வைஷ்ணவா கல்ச்சர். ஃபர்ஸ்ட் வந்து பிரபுபாதா கல்ச்சர் அப்படின்றதே அவங்களோட புக்ஸ்ல நிறைய இடத்துல அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்ச்சர்ன்ற வார்த்தையே 7000 டைம்ஸ் அவங்க வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. அதுல வேதிக் கல்ச்சர் பத்தி அவங்க 1700 டைம்ஸ்
கொடுத்திருப்பாங்க அர்த்தங்கள். ஸ்பிரிச்சுவல் கல்ச்சர்ஸ் 500 டைம்ஸ், பிராமணிக்கல் கல்ச்சர் பத்தி 430 தடவை இடத்துல அவங்க வந்து கோட் பண்ணிருப்பாங்க. பக்தி கல்ச்சர் பத்தி 190 டைம்ஸ் அவங்க வந்து கோட் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வைஷ்ணவ கல்ச்சர் அது வந்து 90 டைம்ஸ் கோட் பண்ணிருக்காங்க அவங்களோட பிரச்சாரத்துல. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வாட் இஸ் கல்ச்சர்? கல்ச்சர்னா என்ன? நீங்க யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? கல்ச்சர், கலாச்சாரம். ஹரே கிருஷ்ணா. நமக்கு இந்த 4 வர்ணாஸ் இருக்கு இல்லையா, அந்த 4 வர்ணாஸ்ல அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள், அந்த கடமைகளை அந்தந்த வர்ணங்களுக்கு தகுந்தபடி அவர்கள் அந்தந்த வேலைகளை கடமைகளை செய்வது, அதோடு பக்தி செலுத்துவது. தர்ம வழியில நம்ம பண்பாடோட பண்பையும் கடைபிடிக்கிறது கல்ச்சர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத அறிவு, அதுல வேதத்தோட பேசிக்ல தான் அது போகணும். அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கல்ச்சர்ன்றது கலாச்சாரம், சம்பிரதாயம் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லலாம். அது என்னன்னா நம்மள வந்து அடியில இருந்து ஒரு மரம் வேர்ல இருந்து வளர்ந்து எப்படி நரிஷ் ஆகுதோ அந்த மாதிரி எர்த் க்ரோ, கல்டிவேட் அண்ட் நர்ச்சர், அந்த மாதிரி அதோடது என்னது ரொம்ப ஆழ்ந்து நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா ஒரு கலாச்சாரத்தையும். இப்ப கல்ச்சர்னும் போது நம்மளுக்கு வந்து வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய இருக்கு. இப்ப நம்ம ஒரு சம்பிரதாயமாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கல்யாணத்துக்கு போறோம்னா அதுக்கு ஏத்த ட்ரெஸ் கோட் இருக்கும். அங்க போனா நம்ம எப்படி பேசுவோம், அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா. அங்க போயிட்டு சண்டை எல்லாம் போட மாட்டோம், சந்தோஷமா இருப்போம் இல்லைங்களா. சண்டை போடுற விஷயம் நடந்தா கூட சந்தோஷத்தை காமிச்சிட்டு நம்ம வந்துருவோம் இல்லைங்களா. அதே மாதிரி கோயிலுக்கு போறோம், அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ் போறோம், கோயிலுக்கு நம்ம விஷயங்கள் செய்யறோம். அது ஆபீஸ்க்கு போறாங்க, அபிஷியலா இருக்காங்கன்னா அப்போ ஒரு ட்ரெஸ் கோட், அதுக்கான அவங்களுக்கான ஒரு ஃபார்மலான விஷயங்கள் அவங்க வந்து செய்வாங்க இல்லைங்களா. அதே பர்சனல், வீட்டுலன்னா பர்சனல் நம்மளோட கல்ச்சர். அந்த மாதிரி ஒன்னொன்னுக்கும் ஒரு இடத்துக்கும் காலத்துக்கும் ஏத்த மாதிரி நம்மளோட விஷயங்கள் எல்லாமே மாறுது. எங்கேயுமே ஒரே மாதிரி நம்ம பேசவும் முடியாது இல்லைங்களா. ஆபீஸ்ல போய் பர்சனல் விஷயங்களை பேச முடியாது. அதே வேற நல்ல சந்தோஷமான இடத்துல போயிட்டு நம்ம வந்து சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டோம். எங்கேயுமே அதோட ஒரு டிசிப்ளின் நம்ம மெயின்டைன் பண்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி கல்ச்சர்ஸ்ன்றது நிறைய இருக்கு. அதுல நம்ம வந்துட்டு வைஷ்ணவ கலாச்சாரம் கலாச்சாரம் தான் மாதாஜி. ஹரே கலாச்சாரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. What is Vaishnava culture? The way of life, especially the general customs and beliefs of a particular group of people. மேடம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு, கொஞ்சம் எல்லாரையும் மியூட் பண்ணிக்க சொல்லுங்களேன். மியூட் பண்ணிருங்க. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்களேன். Thank you. What is Vaishnava culture? The way of life, especially the general customs and belief of a particular group of people. இது வந்து வைஷ்ணவ கல்ச்சருக்கு மட்டுமில்ல, கல்ச்சருக்கே டெஃபினிஷன் வந்து கேம்பிரிட்ஜ் இங்கிலீஷ் டிக்ஷனரியில கொடுத்தது. என்னன்னா ஒரு வே ஆஃப் லைஃப், எஸ்பெஷலி த ஜெனரல் கஸ்டம்ஸ், அவங்களுக்குன்னு ஒரு சில தனி நம்பிக்கைகள், ஒரு சில ஆச்சாரங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. அதெல்லாம் கடைபிடிச்சு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து கல்ச்சர், அதோட மீனிங். அதுல இப்ப நம்ம வைஷ்ணவ கல்ச்சர்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லார்டு கிருஷ்ணா வந்து நம்ம சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு ஏத்துக்கிறோம். அதுக்கான ஒரு சில ஜெனரல் கஸ்டம்ஸ் அண்ட் பிலீஃப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்டிகுலர் பீப்புள் தான் என்னது வைஷ்ணவா கல்ச்சர்ல இணையறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். வாட் இஸ் வைஷ்ணவா கல்ச்சர் அப்படின்றதுக்கு பிரபுபதா அவங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷன். மை பர்த் வாஸ் இன் எ வைஷ்ணவா ஃபேமிலி, மை ஃபாதர் வாஸ் எ கிரேட் வைஷ்ணவா, சோ ஃப்ரம் பர்த் ஐ வாஸ் இன் வைஷ்ணவா கல்ச்சர் ஒன்லி அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பிரபுபதா வந்து பிறந்தது என்னது ஒரு பிராமணிக்கல் கம்யூனிட்டியில தான். சோ அவங்களோட ஃபேமிலியே அந்த ட்ரெடிஷன் அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்கன்னும் போது அவங்களுக்கு அது என்னது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ளார அது வந்து அவங்க கிட்ட வந்திருக்கும் இல்லைங்களா. அதை இங்க அவங்க கோட் பண்ணிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வளர்த்துக்கணும், இந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வளர்த்துக்கணும். டு கல்டிவேட் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் த வைஷ்ணவா ஆஃப் லைஃப் ஆஸ் பிரசன்டட் இன் டீச்சிங்ஸ் ஆஃப் ஷிலா பிரபுபாதா த்ரூஅவுட் ISKCON.
அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிரபு பார்த்தா கொடுத்துருக்காங்க இந்த பக்தி சதாச்சார் இது இருக்கு இல்லைங்களா, இதுவே வந்து நம்மளுக்கு எங்க கோட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில் பாகவதத்துல பார்க்க முடியுமானா ஒரு சில இடத்துல பார்க்க முடியும். ஆனா இது வந்து மெயினா கொடுத்தது என்னன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இன் இது சைத்தன்ய சரிதாமிர்தம் அப்படின்ற ஒரு புக் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சைத்தன்யா லார்ட் சைத்தன்யா பத்தின விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கை வரலாறு எல்லாமே அதுல வந்து நம்ம படிச்சுக்க முடியும். அதுல வந்து சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் என்னதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பக்தி சதாச்சார். அதாவது சதாச்சார் அந்த குவாலிட்டிஸ் சதாச்சார்னு அதாவது ஒரு வைஷ்ணவா எப்படி இருக்கணும், அவங்களோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு கொடுத்தது. அதுல என்னென்ன ஸ்லோகத்துல இருந்துன்னு பாத்தீங்கன்னா 24.324 இருந்து 344 வரைக்கும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். டிவோஷனல் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு டாபிக் அதுல வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் அதோட கன்ஸ்ட்ரெயின் இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரிபக்தி விலாஸ் அப்படின்ற ஒரு விஷயம், வைஷ்ணவ ஸ்மிருதி அப்படின்ற ஒரு கோட்ஸ் மூலியமா இது வந்து சனாதன கோஸ்வாமி வைஷ்ணவ கல்ச்சர் பத்தி எழுதின தாத்பரியங்கள், இதன் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? சரி, நம்ம வைஷ்ணவ கல்ச்சரை ஏன் நம்ம வளர்த்துக்கணும், அதனால நம்மளுக்கு என்ன கெயின் அப்படின்றத யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஏன் வைஷ்ணவர்களா இருக்கணும், அதாவது ஏன் லார்ட் கிருஷ்ணாவை வைஷ்ணவர்கள்னா என்ன, இப்ப நிறைய கோட்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அப்ப ஏன் அந்த மாதிரி நம்ம வந்து லார்ட் கிருஷ்ணாவை சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம வந்து எடுத்துக்கணும், எதனால நம்ம வந்து பகவானுக்கு வழிபாடுகள் செய்யறோம்? சண்டை சச்சரவு எல்லாம் வரக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணி எந்த இது இல்லாம தர்மம் வந்து நல்ல சிறந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா தர்மம் தழைத்து வரும். To get liberation, Mathaji. To get liberation. உயிர்வாழியோட கடமையே வந்து பக்தி தொண்டாற்றுதல், அதோட அல்டிமேட் கோல் வந்து கடவுள் அடையிறது. அதற்காக நம்ம வைஷ்ணவனா இருக்கணும். கண்டிப்பா மாதாஜி, இப்ப நீங்க எல்லாருமே சொல்ல எல்லாமே சேர்ந்துதான் அதாவது இகப்பர வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை படிச்சுக்கிறோம். முக்தி அதோட அமைதி ஆனந்தம் எல்லாமே எல்லாம் அவசியம் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி, நீங்க எல்லாருமே சொன்னது எல்லாமே இது கரெக்டா வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்தியில ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு குவாலிட்டி, நம்மளோட குணங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா குணங்கள்ல இருந்து செயல்கள் வருது. நம்ம குணம் நல்லா இருந்ததுனாலே நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். அப்போ நம்மளோட குணத்தை நம்ம ரொம்ப நல்லா கரெக்டா வச்சுக்கணும் போது அதுல நிறைய என்னது நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சோம் இல்லைங்களா, 12th சாப்டர்ல 12.12 இருந்து 20 வரைக்கும் பகவான் என்ன கொடுத்திருக்காங்க, எனக்கு இப்படி இப்படி இருக்கிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த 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 குவாலிட்டிஸ் இருந்தா எனக்கு அவங்க மிக பிரியமானவன் அப்படின்றத சொல்லிக்கிட்டே வருவாங்க இல்லைங்களா. அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட வளர்த்துக்கணும் அவசியம். பகவான் சொன்ன வார்த்தை பகவத்கீதைன்றது அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வளர்த்துக்கிறது தான் நம்ம டிவோஷனல் சர்வீஸே. அதனால அதெல்லாம் நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து 13th சாப்டர்லயும் பாத்தீங்கன்னா 8 to 12 ஸ்லோகா வரைக்கும் ரொம்ப குட் குவாலிட்டிஸ் பத்தி நம்ம வந்து பார்த்திருப்போம். அநேகமா எல்லாருமே லெவல் 1 முடிச்சிட்டீங்க. பட் இருந்தாலும் நான் வந்து அந்த குவாலிட்டிஸ் மட்டும் நான் வந்து அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ்ல இருந்து படிக்கிறேன். ஒரு தடவை நம்ம அதை வந்து எண்ணம் சொல் செயல் இதுதானங்க மாதாஜி நம்ம கர்மா செயல்படுத்துறது கூட. எண்ணம் சொல் செயல் கர்மா ஆகுது இல்லைங்களா அது. அது எப்படின்னா சரணாகதி நம்ம அடையிறோம் பாக்குறீங்கல்ல பகவான் கிட்ட. நம்ம வந்து அது நம்மளோட சொல், நம்மளோட எண்ணம், நம்மளோட செயல் மூணுமே இருக்கணும். அப்பதான் அது ட்ரூத்ஃபுல்னஸ் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும். இது மூணுமே வேற வேற. நான் சொல்றது ஒண்ணு இருந்ததுன்னா நம்ம ட்ரூத்ஃபுல்னஸ் இல்லைன்றது நம்ம தெரிஞ்சிடும். அப்ப நம்ம பகவான் சரணாகதி அடைய முடியாது. சோ இது எண்ணம் சொல் செயல் தர்மத்தின் வழியில இருக்கணும். அப்புறம் நம்ம பகவான் கிட்ட சரணம் அடையணும். அதுக்கு பேர் தான் சரணாகதி அப்படின்றது. நான் இருந்தாலும் இந்த ஒரு குணங்கள் பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா 13th சாப்டர்ல, அதை மட்டும் நான் படிச்சிடுறேன். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை,
என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடத்தில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். இப்ப பகவான் எல்லாரும் டைம் இருந்ததுன்னா அவசியம் நீங்க இந்த 13th சாப்டர்ல உள்ள 8 to 12 ஸ்லோகால பகவான் கொடுத்த அந்த விஷயங்கள் எல்லாமே ஞானம் அப்படின்றது என்ன கொடுத்திருக்காங்க. இது தாண்டி வேற எந்த ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் அது அறியாமையே அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி 12th சாப்டர்லயும் நீங்க வந்து எனக்கு பிடித்தமானவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து ஒரு சில குவாலிட்டிஸ் கொடுத்திருப்பாங்க. ஏன் இதெல்லாம் நம்ம திரும்பி முக்கியமா நம்ம இதை திரும்பி படிக்கணும்னா அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அவ்வளவு ஈஸி கிடையாது. மேலோட்டமா பார்த்தா நம்மளுக்கு ஓ இதானா அப்படின்னு தோணும். ஆனா நம்மளோட சந்தர்ப்பம், சூழ்நிலை, நம்ம இந்த இடத்துல வரும்போதுதான் அதை நம்ம கரெக்டா ஹேண்டில் பண்றோமா இல்ல நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் பண்ணிடுறோமா அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதனால இதை திரும்ப அதே மாதிரி இந்த குணங்களுக்கு எப்படி இருந்தால் அதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும், என்ன செஞ்சா அதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம நிறைய அனலைஸ் பண்ணணும். அநேகமா லெவல் 2ல அது உங்களால பண்ண முடியும் அப்படின்றத நான் நம்புறேன். பார்க்கலாம் கோர்ஸோட நேச்சர் பொறுத்து. வைஷ்ணவ கல்ச்சர் கோர்ஸ் இதுல என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரின்சிபல்ஸ், கொள்கைகள் என்ன, இன்னைக்கு இல்ல இந்த கோர்ஸ் முழுக்க பிரின்சிபல்ஸ், கொள்கைகள் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் ஃபார்மல் வென்யூஸ், நம்ம எங்க, அதாவது பொதுவா எங்கெல்லாம் வந்து மீட் பண்ணுவாங்க, டெம்பிள் இல்லைங்களா, சத்சங் நடக்கிற இடங்கள் அதெல்லாம். அதுக்கப்புறம் கிளென்லினஸ், பகவான் கிருஷ்ணா பக்தியில உடல் தூய்மை மட்டுமே கிடையாது, மன தூய்மை ரொம்பவே முக்கியம். அதுதான் இந்த குணங்கள். மன தூய்மைன்றது இந்த குணங்கள்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கும் போது மன தூய்மை ஏற்பட்டுடும். இது ரெண்டுமே பகவானுக்கு ரொம்பவே முக்கியம். எந்த இடத்துல கிளென்லினஸ் சொல்லி அந்த இடத்துல கிருஷ்ணர் வந்து அவ்வளவு ஈஸியா வர மாட்டாங்க. சோ இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பிரசாத சேவா, இது ரொம்ப முக்கியம். அநேகமா சாப்டர் 3ல பார்த்திருப்பீங்க. பிரசாதம் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். பிரசாதம் நம்மள பியூரிஃபை பண்ணும். அதுதான், அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும், பிரசாதம் இல்லாம சாப்பிட்டா அது என்னது, பாப செயல்ல நம்மள கொண்டு போய் விட்டுடும் அப்படின்றத நம்ம சாப்டர் 3ல பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அதனால பிரசாத சேவா அதை எப்படி பண்றாங்க வைஷ்ணவ கம்யூனிட்டியில அப்படின்றதையும் நம்ம பார்க்க போறோம். அப்புறம் வைஷ்ணவ ட்ரெஸ், அவங்களோட ட்ரெஸ் கோட் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கணும். ஜென்ஸா இருந்தா தோத்திஸ்ல இருந்தா போட்டுக்கணும், லேடிஸ் அந்த சாரி கட்டிட்டு தலையில எப்படி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது இருக்கு இல்லைங்களா, இந்த திலக், அதெல்லாம் வந்து அவங்க கரெக்டா யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம இந்த கிராஸ் பாடியா இருந்தாலும் இதுதான் நம்மளுக்கு என்னது, டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுக்கான சாதனம். அப்ப இதையே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு டெம்பிள் மாதிரி நம்ம அதை நம்ம பார்க்கணும். நம்மளோடதே நம்ம டெம்பிள் மாதிரி நம்ம பாக்குறோம் அப்படின்னா மத்தவங்களும் அதே தான். அப்ப அந்த எண்ணத்துல பார்த்தாலே நம்மளுக்கு மத்தவங்கள்ட்ட இருந்து நம்மளுக்கு என்ன வராது, அந்த குரோதங்கள், விரோதங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு வராது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், வைஷ்ணவ ட்ரெஸ், அவங்களோட உடை, அப்புறம் அவங்களோட அடையாளங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா. இதுதான் வந்து மாயாப்பூர் இன்ஸ்டிடியூட்ல இருந்து உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் கம்ப்ளீஷன் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. பிரபுபாதாஸ் ஆன் கிளாஸ் ரூம் நார்ம்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். பக்தி சதாச்சார், இது எதனால நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு கேட்டேன் இல்லைங்களா. அது எதனால அப்படின்னா, ஒன் ஹூ அண்டர்ஸ்டாண்ட் தட் வைஷ்ணவ எட்டிகேட் பியூரிஃபைஸ் த ஹார்ட். என்னைக்கு நம்ம வந்து வைஷ்ணவ கல்ச்சர்ஸ் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரோமோ நம்மளோட இதயம் எப்படி இருக்கும், தூய்மையாகும். பியூரிஃபை த ஹார்ட் அண்ட் த கான்சியஸ்னஸ், சோலையும் என்ன பண்ணுது, அது பியூரிஃபை பண்ணுது. அது பியூரிஃபை ஆகாம இருக்கிறதுனாலதான் நம்ம இந்த மெட்டீரியல்ல இருந்து கஷ்டப்படுறோம். இந்த மெட்டீரியலையும் இருக்கலாம், அப்படியே இருக்கணும் விருப்பப்பட்டா கூட அப்பயுமே நம்மளுக்கு ஹார்ட்டும் சோலும் பியூரா இருக்கணும். அதுல அந்த இக்னோரன்ட் மோடும் பேஷனும் கலக்கும் போதுதான் நம்மளுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகளே வரும். நல்லா நீங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டம் வருதுனாலே அது நம்மளோட கர்மா தான். அதுவும் மோட் ஆஃப் இக்னோரன்ட் அண்ட் பேஷன், இந்த ரெண்டுத்தினால செய்யற நம்மளோட கர்மத்தின் மூலியமா தான் நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது. அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அது வந்து வேதத்துல சொல்லாத விஷயங்கள் நம்ம செய்யறதுதான் இக்னோரன்ஸ் அண்ட் பேஷன் இல்லைங்களா. அப்ப அதை நம்ம கிட்ட இருந்து எடுத்தோம்னாலே நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல வாழ்ந்தாலே நம்ம எப்படி இருக்கலாம், கஷ்டங்கள் இல்லாம இருக்கலாம். அது மாதிரி நம்மளால ஸ்பிரிச்சுவலுக்கும் நம்மளால போக முடியும், லிபரேட் ஆகிறதுக்கும் இது ரொம்பவே முக்கியம். அப்போ இந்த வைஷ்ணவ எட்டிகேட் இதுதான் நம்மள என்ன பண்ணுதுன்னா நம்மளோட ஹார்ட்டையும் நம்மளோட மனதையும் நம்மளோட சோலையும் பியூரிஃபை பண்ணுது. அதனால நம்ம என்ன பண்ணணும், அவசியம் இதை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அதை தான்
உங்களுக்கு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா ISKCON மேங்களூர்ல உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே இதே மனதளவிலும் சோலையும் நம்ம பியூரிஃபை பண்ணணும், இந்த கண்டாமினேஷன்ஸ்ல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும் அப்படின்றது அதுக்கான வழிமுறைகளை தான் இப்போ லெவல் 2ல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நாமனிஷ்தா பிரபுஜி அவங்களுக்கு நம்மளோட நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். அப்புறம் ISKCON பிரபு பார்த்தா அவங்களுக்கு நம்மளோட நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இது எனக்கு வேண்டாம், எனக்கு இதெல்லாம் வாழ்க்கையில வந்து எனக்கு இதெல்லாம் கடைபிடிக்க வேணாம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க லாஸ்ட் அட் த டைம் ஆஃப் டெத். மறுபடியும் என்னது, அவங்களுக்கு மெமரியில எப்பயுமே 8th சாப்டர் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பகவத்கீதை படிக்கும்போது இறக்கும் தருவாயில் என்னை நினைப்பவன் என்னையே அடைவான் அப்படின்றாங்க இல்லைங்களா. அந்த எப்போ இந்த வைஷ்ணவ எட்டிகேட் என்னது, எப்பயும் பகவானையே மனசுல நிலைநிறுத்தி நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யறோம் இல்லைங்களா, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம். அந்த மாதிரி செய்யதான் நம்மளுக்கு ஆழ்மனதுல கிருஷ்ணாவோட எண்ணம் மனசுல ஆழமா பதியும். அப்பதான் இறக்கும் தருவாயில நம்மளுக்கு பகவானை நினைவு கூற முடியும். இது எல்லாமே ஃபாலோ பண்ணாம இறக்கும் தருவாயில எனக்கு பகவான் நினைவு வருவாங்களான்னா படிக்காமலே போய் எக்ஸாம் எழுதுனா ஞாபகத்துக்கு எதுவுமே வராது இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிடும் நம்மளோட வாழ்க்கை. அப்ப என்ன ஆயிடும், நம்ம மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பிறந்து இறக்கணும், அந்த பாண்டேஜ்ல தான் நம்ம இருப்போம். சோ வைஷ்ணவ எட்டிகேட்டை கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்றது இந்த மெட்டீரியல்லையும் சந்தோஷமா வாழறதுக்காக கஷ்டங்கள் இல்லாம லிபரேஷன் ஆகிறதுக்கும் ரொம்பவே முக்கியம். அதனால நம்ம அவசியம் இதை நம்ம வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும். Prabhupada on classroom norms, just like if you enter into any educational institution, if you don't surrender yourself to the rules and regulations of the institution, how you can get advantage of the knowledge imparted by the institution. இல்ல என்ன சொல்லிருக்காங்க, இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போறோம், அவங்க என்ன பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் நம்ம குழந்தைங்களை அனுப்புறோம், ஸ்கூலுக்கு நம்ம குழந்தைங்களை அனுப்புறோம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, யூனிஃபார்ம் போடணும், ஷூ ஷாக்ஸ் போடணும், இந்த மாதிரி இத்தனை மணிக்கு வரணும், இத்தனை மணிக்கு போகணும், கிளாஸ் ரூம்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய ரூல்ஸ் போடுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி அஃபென்சஸ் எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு அதெல்லாம் சரியா ஃபாலோ பண்ணாதான் ஸ்கூல்ல என்ன பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும், நாலேஜ் கெயின் பண்ண முடியும். அதே மாதிரிதான் நம்மளுக்கும் என்னது, இங்க நம்ம வைஷ்ணவ எட்டிகேட் பகவான நம்ம திருப்தி பண்ணணும் டிவோஷனல் சர்வீஸ்ல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா அந்த நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கணும். எவ்ரிவேர் wherever you want to receive something, you have to be controlled or you have to be surrendered to the rules and regulations. எந்த இடத்துக்கு போனாலுமே நம்மளுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா. நம்ம ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு பொது இடங்களா இருக்கட்டும், நம்ம போனோம்னா அதுக்குன்னு ஒரு certain ரூல்ஸ் அதை அக்செப்ட் பண்ணி நம்ம அதுபடி இருந்தாதான் நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் வராது. If you do not follow the rules and regulations in this class, it is not possible to receive the knowledge. அப்ப இதுல சொல்ற ஒரு விஷயங்களும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃபாலோ பண்ணணும். பகவான் சொன்னபடிக்கு, சாஸ்திரத்துல சொன்னபடிக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். இதுல எதுவுமே தனிப்பட்ட ஒருத்தவங்களோட விஷயம் வருதானா கிடையாது. எல்லாமே என்னது, பகவானுக்காக ஆச்சாரியர்கள் சொன்னது, சாஸ்திர முறையில என்ன இருக்கோ அதை தான் சொல்றாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், வாழ்க்கையில் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப பகவத்கீதை சாப்டர் 7.2ல கூட பகவான் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அதாவது சாப்டர் 7ல நான் உனக்கு அதாவது எது அதாவது ஆன்மீக அறிவை பற்றி நான் உனக்கு சொல்ல போறேன், அதை நீ தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் வேற எதுவும் உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்றத சொல்லிதான் இந்த ஸ்லோகத்துல ஆரம்பிப்பாங்க பகவான் சாப்டர் 7. அப்போ அதே மாதிரி நம்மளும் என்னது, வைஷ்ணவ எட்டிகேட் தான் இருக்கலே ஆன்மீக அறிவு நம்மளுக்கு வளரக்கூடியது. ஏன்னா அதுலதான் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க நம்மளுக்கு எப்படி இருக்கணும்ன்றதெல்லாம். இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் கூட அதுலதான் வரும். அப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியும். எசன்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர், இது சைத்தன்ய சரிதாமிர்தத்துல இருக்கிற ஒரு ஸ்லோகம். இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Krishna should always be remembered and never forgotten at any time. All the rules and prohibitions mentioned in the Shastras are the servants of these 2 principles. நம்மளோட சாஸ்திரம் என்ன, நம்மளோட சாஸ்திரம் நம்ம எதை பேஸ் பண்ணி நம்ம எல்லாத்தையும் பண்ணணும். சாஸ்திரம்னு எதை சொல்றோம், வேதங்கள். வேதங்கள் தான் நம்மளோட சாஸ்திரம். வேதங்கள் எல்லாரும் படிக்க முடியாது அப்படின்ற காரணத்தினால்தான் உபனிஷத்துகள், புராணங்கள் வந்தது, இதிகாசங்கள் வந்தது. இதுல பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல அந்த முக்குணங்கள் அடிப்படையில இருக்கிறதுல இருந்து எல்லாமே வேதத்தோட அதாவது 5வது வேதம்ன்றது மகாபாரதத்தை சொல்லுவாங்க. அதை ஒரு தடவை நம்ம
ஆழ்ந்து நம்ம கவனிச்சிட்டோம்னால அந்த வாழ்க்கை ஒருத்தவங்களோடதையும் நம்மளுக்கு வந்து தாத்பரியம் மிக தெளிவா நம்மளுக்கு புரிஞ்சிடும். ஏன்னா வேதம் படிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளால இதிகாசங்கள் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்படின்றதுக்காக இதிகாசங்களும் வேதவியாசம் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அப்போ வேதத்தோட சார அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த வேதத்துல எப்படி நம்ம போய் எங்க நுழைஞ்சு வெளியில வந்தாலும் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யாருன்றதை நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். யாருன்னா அது பகவான் தான். ஏன்னா அவங்கதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணவங்க. அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இப்ப பாத்தீங்கன்னா பிரம்ம சமித்தால கூட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சர்வ காரண காரணம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி எங்க போனாலும் நம்மளுக்கு என்னது பகவான் தான் அப்படின்றத சொல்லும். அப்போ கிருஷ்ணா ஷுட் பி ரிமெம்பர்ட். யாரு பகவானோ அவங்கள நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நெவர் ஃபர்கெட் அட் எனி டைம். எந்த ஒரு நொடியும் அவங்கள நம்ம மறக்க கூடாது. அப்ப நம்மளோட செயல்கள் எப்படி இருக்கணும், பகவானுக்கானதா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ அந்த பகவானுக்காக செய்யற செயல்கள் எப்படி இருக்கணும், சுத்த சத்துவகுணத்துல இருந்து தான் வரும் அப்படின்றதையும் பாக்குறோம். அப்ப சுத்த சத்துவகுணத்துல இருந்து பகவானுக்கான செயல்களை செய்யும் போது நம்ம எப்பயும் என்ன பண்ணிடுறோம், சாஸ்திரத்துல சொன்னபடி நம்ம கிருஷ்ணாவை எப்பயும் ரிமெம்பர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவங்களை நம்ம எப்பயுமே மறக்கவும் மாட்டோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் அதே சைத்தன்ய சரிதாமிருதத்துல 22.113 இது வந்து இதுலதான் வந்து டீச்சிங்ஸ். லார்ட் சைத்தன்யா வந்து சனாதன கோஸ்வாமிக்கு இந்த பக்தி சதாச்சார் இதுக்காக கொடுத்த டீச்சிங்ஸ் இருக்கும். அதுல பாத்தீங்க அப்படின்னா the conclusion is that one must act in such a way that he will always remember Krishna. எப்பயுமே பகவானை நினைச்சுக்கிட்டேன். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கணும், அவங்க நினைச்சுட்டே இருக்கிறதே ஒரு சந்தோஷமான சுகமான விஷயம் இல்லைங்களா. அப்ப பகவானை நம்மளுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுலயும் நம்மளுக்கு எப்படி இருக்கும், ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு பாரமாவே தெரியாது. அப்போ எப்படி அதை வந்து நம்ம எப்படி அதை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். The conclusion is that one must act in such a way that he will always remember Krishna and one must refrain from doing things that makes him forget Krishna. கிருஷ்ணாவை நம்ம மறக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இப்போ ஒரு சினிமா பாக்குறோம் அப்படின்னா கிருஷ்ணாவை நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னா அதுலயே நம்ம விலகிக்கலாம். அதுக்கு பதில் சாண்டிங் பண்ணலாம், இல்லைன்னா லெக்சர் கேட்கலாம், இல்லைன்னா கீர்த்தனைகள் கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம இல்லைன்னா பகவத் விஷயத்த நம்ம பேசலாம். குணங்கள் இருக்கு, ரூபங்கள் இருக்கு, பகவானை பத்தி நிறைய பேசுறதுக்கு எண்ணில் அடங்காதது இருக்கு. அவங்களோட அழகை நம்ம என்ன பண்ணலாம், விக்கிரகத்துல ரசிக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மள கிருஷ்ணாவோடய வச்சிருக்கணும். அப்படி இல்லாம நம்ம அப்புறம் இன்னொன்னு என்ன பண்ணணும், refrain from doing things that makes him forget Krishna. கிருஷ்ணாவை மறக்கிற விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி இக்னோரன்ட் ரஜோகுணத்திலயும் நம்ம இருக்கக்கூடாது. அதுல இருந்தோம்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, கிருஷ்ணாவை நினைக்க முடியாது. These two principles from the basic background of Krishna consciousness. இதுதான் என்னது, கிருஷ்ணா கான்சியஸ்னஸோட பேசிக் பிரின்சிபிள்ஸ். எப்பயும் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். பிடிச்சவங்களை நினைக்கிறது பாரம் கிடையாது. அதுவும் நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எல்லா ஜென்மத்திலயும் நம்ம கூட கிருஷ்ணா தான் இருக்காங்க இல்லைங்களா. இந்த உறவுகள்லாம் இந்த தடவை தான் நம்மளுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எல்லாருமே. ஆனா கிருஷ்ணா நம்ம கூட எப்பயுமே இருக்காங்க. சோல் சூப்பர் சோல் எப்பயும் ஒன்னாதான் இருக்குன்றதை நம்ம பகவத்கீதையில பாக்குறோம். அதே மாதிரி நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்லயும் பாக்குறோம். அப்ப அவங்களதான் நம்ம என்னது, இந்த ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்ல நம்மளுக்கு இந்த ஒரு பர்த் அண்ட் டெத் வருது. இந்த ஒரு லைஃப் எனக்கு ஒரு பார்ட் தான். நான் 84 lakhs ஸ்பீஷீஸ்ல எவ்வளோ லைஃப் எடுத்துட்டேன். நிறைய பேர் எனக்கு குடும்பங்கள், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ்னு வந்துட்டாங்க. அப்போ ஒரு தடவை இவங்களுக்கே இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது எட்டர்னலா என் கூட பகவான் இருக்காங்க, அவங்களுக்கு தான் நான் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், அவங்க தான் என்னை பாதுகாக்கிறாங்கன்னு தெரியும் போது அவங்களுக்கு நம்ம எந்த அளவு நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்ப நம்ம அவங்கள ரிமெம்பர் பண்ணணும், ஆசையோட ரிமெம்பர் பண்ணணும். யசோதாமா பண்ண மாதிரி, கோபா கோபிஸ் பண்ண மாதிரி. அதே மாதிரி எதெல்லாம் அவங்களை நினைக்காம நம்மள வந்துட்டு மறக்க வைக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும். இதே நீங்க வந்து எதுல வந்து நீங்க பாக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபதேச ரத்ன மாலை ரூப கோஸ்வாமி வந்து கொடுத்திருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா 3rd verse அதுல பாத்தீங்கன்னா பகவானுக்கு அதாவது இந்த பக்தி சதாச்சார் இதோட கோட்ஸ் வந்து அதுல 6 பாயிண்ட்ஸ்ல வந்து கொடுத்திருப்பாங்க. அது நம்மளுக்கு முடிஞ்சதுன்னா அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம், பகவானோட அனுகிரகம் இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாகவதத்திலயும் வந்து இது பிரபுபதா வந்து கோட் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் லைக் தீஸ் யூரோப்பியன்ஸ் அண்ட் அமெரிக்கன் ஸ்டூடெண்ட்ஸ் sometimes they cannot adapt to the principles of sadachar. சதாச்சார்ன்றது என்னது, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது, வைஷ்ணவோட ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அதுக்குன்னு ஒரு இந்த பர்பட் முடிஞ்சதுன்னா எல்லாருமே அவசியம் படிச்சு பாருங்க. 7.730 பாகவதத்துல 7th cantoல
7th சாப்டர்ல 30th and 31st ஸ்லோகால சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம், அதோட டிரான்ஸ்லேஷன் மட்டும் நான் படிக்கிறேன். One must accept the bona fide spiritual master and render service unto him with great devotion and faith. குருவை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம நம்பிக்கையோட டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். Whatever one has in one's position should be offered to the spiritual master and in the association of saintly person. அது ரொம்பவே முக்கியம். சத்சங்ல இருக்கதான் நம்மளுக்கு கிருஷ்ணரை நம்மள வந்து ஞாபகத்துல கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் அந்தாண்ட பக்கம் வெளியில போனோம், வேலையை விட்டு தாண்டி போன ஆடு மாதிரி அவ்வளோ என்னது அபாயகரமான விஷயங்கள்லாம் உலகத்துல நடக்கும். அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், இந்த சத் உள்ளாரே இருக்கணும். அப்பதான் நம்ம ரொம்ப ப்ரொடெக்டடா இருப்போம். அதனால அசோசியேஷன் with saintly persons ரொம்ப முக்கியம். and devotees one should worship the Lord. இந்த மாதிரி எல்லாம் இருந்து என்ன பண்ணணும், பகவானை வர்ஷிப் பண்ணணும். Hear the glories of the Lord with faith, glorify the transcendental qualities. நம்பிக்கையோட பகவானோட தெய்வீக தன்மையை நம்ம என்ன பண்ணணும், குளோரிஃபை பண்ணணும். அவங்களோட லீலைகள், அவங்களோட குணங்கள், அவங்களோட திவ்யமான ரூபம், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், குளோரிஃபை பண்ணணும். and activities of the Lord. always meditate on the Lord's lotus feet. நம்ம ஜபம் பண்ணும்போது கூட பகவானோட திருவடியை நம்ம இல்லைன்னா பகவானோட ரூபத்தை நம்ம ஞாபகம் வச்சு நம்ம விஷ்ணு ஸ்மரணம் இருக்கு இல்லைங்களா, 9 types of devotional serviceல ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பகவானை எப்பயும் நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும், மெடிடேட் பண்ணணும். and worship the deity of the Lord strictly according to the instructions of the Shastra and Guru. இதெல்லாம் செய்யும் போதுதான் நம்ம என்ன பண்ண முடியும், கஷ்டத்துல இருந்து வெளியில வந்து பகவானை அடைய முடியும். சரிங்களா, இதுதான் இந்த பர்பட்டோட இந்த ஸ்லோகத்தோட பாகவதத்துல ஸ்லோகத்தோட டிரான்ஸ்லேஷன். இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, குருவை நம்ம ஆசிரிச்சு அவங்களோட பாதுகாப்புல அவங்களோட கைடன்ஸ்ல நம்ம பகவானை நித்தியப்படி நம்ம பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அதுதான் தாத்பரியம். அப்போ நம்ம இத வந்து பண்ணணும். பட் ஆனா என்ன ஆகும் அப்படி ஒரு சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, just like these European and American students, sometimes they cannot adapt to the principle of Sadhachar. Principle of Sadhachar தான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க, as it is recommended. But that does not matter because they have devoted, they have sacrificed their life for Krishna. They are sadhus. They should be given the respect of the sadhu because they have no other business than Krishna. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வேர்ல்டு வைடு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இல்லைங்களா பிரபுபதா. அப்படின்னும் போது இப்ப நம்மளோட இந்தியாவில இருக்கிற அவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் அவ்வளோ ஒரு விஷயமும் கிடைக்குமானா கிடையாது. அங்கங்க அவங்களோட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி, டைமுக்கு ஏற்ற மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுல ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல டெம்பிள் இருக்காது. டெம்பிள் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும், இப்ப டெம்பிள்ல போய் தான் வர்ஷிப் பண்ணணும். டெம்பிள் இருக்காது, என்ன பண்ணுவாங்க, அவங்க ஹால்ல வந்து பகவானோட போட்டோ வச்சுட்டு அவங்க வந்து எல்லாரும் சேர்ந்து கேதர் பண்ணி பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல சாஸ்திர முறைப்படி டெம்பிள் வர்ஷிப் பண்ணணும். ஆனா என்ன பண்ணுவாங்க, டெம்பிள் இல்லாத இடத்துல ஒரு ஹால் ப்ரோக்ராம் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து பகவானுக்கு வழிபாடுகள் நடத்துவாங்க. அப்போ அவுட்டர் இந்தியாவில யார் ஸ்ட்ரிக்டா சொன்னபடிக்கு ரெக்கமெண்டட் பண்ண அந்த ஒரு ப்ராசஸ்ல செய்ய முடியலனாலும் அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து டிஸ்கரேஜ் பண்ணிடக்கூடாது. பிகாஸ் தே ஹேவ் டிவோட்டட். எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படின்னு நினைச்சு அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா என்ன பண்றாங்க, பகவானுக்காக அர்ப்பணிக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் இருந்தலே சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். டைம் அண்ட் பிளேஸ் அத வந்து இங்க சொல்றாங்க, தேச கால விபாகவித் அப்படின்ற வார்த்தையின் மூலியமா. இது வந்து பீஷ்மதேவர் அவங்க மரண படுக்கையில் இருக்கும்போது நடந்த ஒரு விஷயம். இது வந்து பாகவதத்துல கேண்டோ 1 சாப்டர் 9ல உங்களுக்கு வந்து இத பத்தின விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா, பாகவதத்துல கேண்டோ 1 சாப்டர் 9 ஸ்லோகம் நம்பர் 9 இதுல வந்து உங்களுக்கு தெரிய வரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். Bhishmadeva received and welcomed all the great and powerful jnanis who were assembled there. He knew perfectly all the religious principles according to the time and place. பீஷ்மதேவர் வந்து வசுக்கல்ல ஒருத்தவங்க, 8 வசுக்கல்ல. அதுக்கப்புறம் வந்து மகாஜன்ஸ் 12 மகாஜன்ஸ்ல ஒருத்தவங்க. மகாஜன்ஸ்ன்றவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
பகவானுக்காக கரெக்டா சாஸ்திர முறைப்படி கரெக்டா ஃபாலோ பண்றவங்கள பகவான் இது மகாஜன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதுல 12 பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பீஷ்மர். அப்போ அவங்களுக்கு எல்லாமே தெரியும் சாஸ்திர முறைப்படி எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத வாழ்ந்தே காமிச்சவங்க. அவங்க ஜனக மகாராஜா, அப்புறம் வந்து இன்னும் 12 பேர் இருக்காங்க. பிரகலாத் மகாராஜா, யமதர்மராஜா, இவங்க எல்லாம் வந்து வருவாங்க அதுல. அப்படி பார்க்கும்போது பீஷ்ம தேவரும் சாஸ்திரங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்க. அவங்க மரண படுக்கையில இருக்காங்க. அதே அவங்க அரண்மனையில இருந்தாங்கன்னா அதுக்கான விஷயங்களோட சாஸ்திரப்படி சொன்னபடிக்கு எல்லாரையும் வரவேற்று அவங்களுக்கு தேவையான உபசரிப்பெல்லாம் பண்ணிருப்பாங்க. ஆனா மரண படுக்கையில அவங்களுக்கு என்னது உடம்புலயும் தெம்பில்ல, அந்த இடத்துல அந்த அவங்கள வெல்கம் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு என்னது இல்ல, சக்தியும் இல்லை இல்லைங்களா? அந்த என்ன சொல்றது, அந்த சூழ்நிலையும் இல்லை. அப்படின்னும் போது அப்படியும் அவங்க என்ன பண்ணாங்க, Bhishmadeva received and welcomed all the great and powerful jnanis who were assembled there, for he knew perfectly all the religious principle according to the time and place. அப்படி இருந்தும் அவங்க மனதளவுல எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஒருத்தவங்களையும் வெல்கம் பண்ணாங்க, ஒருத்தங்களும் ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் வந்திருந்தாங்க. பீஷ்மதேவர் வந்து தன்னோட உயிரை வந்து விடும்போது தேவர்கள்ல இருந்து, ரிஷிகள்ல இருந்து, எல்லாருமே ஞானிகள்ல இருந்து எல்லாருமே கூட வந்து சுத்தி இருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே சாஸ்திர முறைப்படி அவங்களுக்கு அங்க ஏன்னா உடம்புல தெம்பல்ல, அந்த சூழ்நிலையும் இல்லை. அப்படி இருந்த மனதளவுல அவங்க வந்து செஞ்சாங்க இல்லைங்களா? அதை தான் நம்ம இங்க கம்பேர் பண்ணிக்கிறோம். அதனால இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா கோட் பண்றோம். இங்க experts religionists know perfectly well how to adjust religious principles in terms of time and place. All the great acharyas or religious preachers or performers of the world executed their mission by adjustment of religious principles in terms of time and place. ஆச்சாரியர்கள்லாம் எப்பயுமே என்னன்னா நம்ம இந்தியாவில வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? அதே வந்து இப்ப நம்ம ஒண்ணுமே இல்லை, இப்ப வீட்டுல இருக்கோம், நம்ம என்ன பண்ண முடியும், பிரசாதத்தை அழகா பகவானுக்கு பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், போகா மந்திரம் சொல்லி ஆஃபர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் ப்ராப்பரான முறை. இப்ப நம்ம டிராவல் பண்றோம்னு வச்சுக்கோங்க, டிராவல் பண்ணும்போது நம்ம வந்து அதே மாதிரி நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு பிரசாதம் ஆஃபர் பண்ணி சாப்பிடுற அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. அப்ப அந்த இடத்துல ஒரு நார்ம்ஸ் நம்மளுக்கு கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, லூசன் பண்ணுவாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ விஷ்ணுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், அந்த சாப்பாடு நம்ம எடுத்துக்கணும். வீட்டுல இருந்தா எப்படி பண்ணலாம், ஆஃபர் பண்ணலாம், போகா மந்திரம் சொல்லி பிரசாதம் மந்திரம் சொல்லி நம்ம எடுத்துக்கணும் ஆக்சுவலா. ஆனா நம்ம இப்ப டிராவல் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் என்னது, கொஞ்சம் இது கொஞ்சம் அல்ட்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, அததான் கொடுத்திருக்காங்க. All the great acharyas or religious preachers or performers of the world executed their mission by adjustment of religious principles in terms of time and place அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். There are different climates and situations in different parts of the world, and if one has to discharge his duties to preach the message of the Lord, he must be expert in adjusting in terms of the time and place. சரி, இதெல்லாம் எதுக்காக நம்ம இங்க பாக்குறோம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பா எல்லா ரூல்ஸும் என்னது, பிரின்சிபிள்ஸ் 7.3031 சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஹரிபக்த விலாஸ் இதெல்லாம் கொடுத்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்தனாலும் ஆச்சாரியர்கள் சொன்ன முறைக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, one has to consider the particular time, country and convenience. What is convenient in India may not be convenient in the Western countries. Those who are not actually in the line of acharyas or who personally have no knowledge of how to act in the role of acharya unnecessarily criticize the activities of the ISKCON movement in countries outside the India அப்படின்றத சொல்றாங்க. அதாவது முறைப்படி அதான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, டெம்பிள் இருந்ததுன்னா நம்ம டெம்பிளுக்கு போகலாம், நித்தியபடி டெம்பிள் போகலாம், போய் வர்ஷிப் பண்ணலாம். இல்லாத இடத்துல என்ன பண்ண முடியும், அப்போ சொன்ன மாதிரி ஒரு ஹால்ல வச்சு நம்ம ப்ரோக்ராம் பண்றோம். ஆனா அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து அது வந்து சாஸ்திரத்துக்கு தப்பானது அப்படின்றத வந்து சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். The fact is that such critics cannot do anything personally to spread Krishna consciousness. If someone do go and preach, taking all risk and allowing all considerations for time and place, it might be that there are chances in the manner of worship, but that is not at all faulty according to Shastras. அப்படின்றத பாக்குறோம். இதுக்கு வந்து பர்பட் வந்து எது படிக்கணும் பாத்தீங்கன்னா, பாகவதத்துல 4th cantoல 8th chapterல 54 துரு மகாராஜோட சரித்திரம் இது. சரிங்களா? துரு மகாராஜ் பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி வயசுல அவங்க என்ன பண்ணாங்க, தவம் பண்ண போயிட்டாங்க. போனப்போ அவங்களுக்கு பெரியவங்க அளவுக்கு, அதாவது ஸ்கூலுக்கே போல, அவங்களுக்கு எழுத படிக்க அதே கத்துக்கல. அதுக்குள்ள அவங்க என்ன பண்ணிட்டாங்க,
அவங்க வீட்டுல வருத்தம் வந்து எல்லாருக்கும் துரு சரித்திரம் தெரியும்னு நினைக்கிறேன். துருமார சரித்திரம். பகவானுக்கு நான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நான் வந்து எங்க அப்பாவோட பெரிய ராஜ்யத்தை வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க இல்லைங்களா. அப்ப அவங்களுக்கு அந்த பெரியவங்களுக்கான அந்த ஒரு புரிதலும் இருக்காது, அதே சமயத்துல ரொம்ப குட்டியாவும் இருந்தாங்க இல்லைங்களா. அப்பயும் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த டிவோஷனல் சர்வீஸ் நான் பண்ணுவேன். ரெண்டாவது ஒரு பிராமணர்கள் தான் மந்திரத்துல உபதேசம் பண்ணணும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ட்ட இருந்து கேட்டு பண்ணணும் அப்படின்ற ஒரு தாற்பயம் எல்லாம் இருக்கு. இப்ப மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது ஓம் அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லைங்களா, ஓம் தத் சத் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் பிராமணர்கள் தான் சொல்லணும், அப்பதான் அதுக்கு பலன் இருக்கு. ஆனாலும் குரு மகாராஜ் குட்டியா இருந்தாலும் என்ன பண்ணாங்க, நாரத முனிவர் அவங்களுக்கு மந்திரத்தை உபதேசம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க சத்திரியர் இருந்தும் அவங்களுக்கு நம்ம மந்திரத்தை உபதேசம் பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, டிவோஷனல் சர்வீஸ்ல நல்ல ப்ராக்ரஸ் ஆனாங்க இல்லைங்களா. 6 மாசத்துல பகவான் அவங்களால பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு மனசுல பக்தி அது மட்டும் இருந்தாலே போதும். பக்தி இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் என்னது நம்ம வந்துட்டு டீவியேட் ஆகாம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னபடி நம்மளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைஷ்ணவ குவாலிட்டிஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சு நம்ம பக்தியை பண்ணோம் அப்படின்னா அவசியம். அதாவது பக்தி பண்றதுக்கு எந்த ஒரு கேட்டருமே கிடையாது, இவங்க பண்ணலாம் இவங்க பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையவே கிடையாது. இதை வந்து பகவத்கீதையிலும் பகவான் கோட் பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்லயும் கோட் பண்ணிருக்காங்க. யார் ஒருத்தவங்க பகவான் மேல அன்பை செலுத்தி நம்பிக்கையை செலுத்தி பக்தி பண்ணணும்ன்ற எண்ணம் இருந்து பக்தி பண்றாங்களோ அந்த ஒரு குவாலிபிகேஷன் போதும். என்ன பண்ண முடியும், நம்மளால கண்டிப்பா பகவான டிவோஷனல் சர்வீஸ்னால நம்ம திருப்தி பண்ண முடியும், வைகுண்டம் அடைய முடியும், கோலோகம் அடைய முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதை கம்பேர் பண்ணிதான் இந்த பர்பட் வந்து நம்ம இங்க படிக்கிறோம். அதுல வந்து என்னன்னா துரு மகாராஜோட சரித்திரத்தோட பர்பட் இது. The fact is that such critics cannot do anything personally to spread Krishna consciousness. If someone does go and preach taking all risk, எல்லாத்தையும் துரு மகாராஜ் என்ன பண்ணாங்க, என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு என்னது பகவானை பார்க்கணும், பகவான்கிட்ட நான் ராஜ்யத்தை கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போய் அப்புறம் கடைசியில என்ன ஆயிட்டாங்க, பியூர் டிவோட்டியாவே மாறிட்டாங்க இல்லைங்களா. அப்ப எவ்வளவு ரிஸ்க் இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து வாழ்க்கையில அவங்க எடுத்துக்கிறாங்க கையில. allowing all consideration for time and place. It might be that there are chances in the manner of worship, but that is not at all faultly according to sastras. அதாவது ஃபால்ட் கிடையாது, அது வந்து சாஸ்திர முறையில இல்லைனாலும் அது என்னது சிறந்தது பக்தி. கன்க்ளூடிங் என்ன இதுல நம்ம பாக்குறோம்னா, பக்தி நம்பிக்கை அன்கண்டிஷனல் லவ் இது மட்டும் நம்மளுக்கு இருந்ததுன்னா போதும், we are eligible to do Krishna consciousness with Vaishnava etiquette. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், வைஷ்ணவ குவாலிட்டிஸ் சதாச்சார் அதை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம பகவானை நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இது வரைக்கும் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். அடுத்த வாரம் இதுக்கப்புறமான கண்டினியூஷன் நம்ம பகவானோட அனுகிரகத்தோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவிந்த கி ஜெய், ஷிலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு